ஸ்ரீபேக் சீனிவாசன். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வேக்கம் பேக் மிஷினு ரைஸில் ட்ரையல் எடுக்கிறோம். இதோட மிஷினோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை வேக்கம் பண்ணி எடுக்கிறனால நம்ம ஃபுட் ப்ராடக்டோட லைஃப் அதிகரிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃபுட்டோட வேஸ்டேஜ் குறையும். மூணாவது பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை நீக்கி ப்ராடக்டில் வர்ற பூச்சிகளிலிருந்து பாதுகாக்கும். ஸோ உங்கள் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டடுக்கு நம்ம நல்லா பயன்படுத்தலாம். அதேமாதிரி ப்ராடக்டை அதிகமாக எடுத்து பேக் பண்ணுறதுனால லைஃப்பும் கூடும். இது சிங்கிள் பேஸு வீட்டு கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறையா மாடல் இருக்குது. 400, 500, டபுள் டூமு. இது அதிகமாக ட்ரை ஃபுட்ஸ் பண்ணுறவங்களும் கார்ன் பண்ணுறவங்களும் மல்டி பர்பஸ்க்கு ஃபிஷ் பண்ணுறவங்களுக்கும் பயன்படும். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணுங்கள். இதை பற்றி ட்ரையல் எடுக்கணும்னா நம்ம ஃபேக்ட்ரி விசிட் பண்ணி ட்ரையல் எடுங்க. நம்ம ஃபேக்ட்ரி லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஸ்ரீராமபுரம். இந்த மாதிரி தொழில் பண்ணிக்கிட்ட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணுங்கள்.